ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, இன்ஜின் ஃப்ளஷ் அப்படின்ற ஒரு சொல்யூஷன் இருக்குது. அது ஸ்பெஷலாக அது என்ன பண்ணுது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிடுறோம். என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மினரல் ஆயில் ஊற்றுறாங்க, செமி சிந்தட்டிக் ஊற்றுறாங்க, அண்டு ஃபுல்லி சிந்தட்டிக் ஊற்றுறாங்க. மேக்ஸிமம் வந்து என்ன சில பேர் வந்து யூசர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் ஹேண்டில் கார் வாங்கியிருப்பாங்க. ஆனால் அவங்க வண்டி நல்லா வாங்கின பிறகு நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி பார்க்கும்போது இன்ஜின் ஆயில் சேஞ்சு நான் எடுத்தோன்னே என்னோடய வெஹிக்கிள் வந்து சர்வீஸ் பண்ணணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போகும்போது நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இன்ஜின் ஆயிலோட விஸ்காசிட்டி நம்ம முதல்ல செக் பண்ணணும். செக் பண்ணுறது மூலயமா சார் இது கொஞ்சம் போயிடுச்சு சார், சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது, நம்மக்கிட்ட வண்டி வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து சார் எனக்கு ஃபுல்லி சிந்தட்டிக் போட்டுருங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ரெகுலராக யூஸ் பண்ணுற கஸ்டமர்ஸுக்கு இது ஓகே, ஏன்னா அவங்களுக்கு பீரியாடிக்கலாக வந்து என்னென்ன ஆயில் சேஞ்ச் பண்ணுறாங்கன்றது அவங்களுக்கு ஒரு நாலேஜ் இருக்கும். யூஸ்டு கார் வாங்குறவங்களுக்கு கஸ்டமர்ஸுக்கு அது என்ன ஆயில் போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரியாது. அப்படின்னும்போது நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இன்ஜின் ஃப்ளஷ் அப்படின்ற ஒரு சொல்யூஷன் இருக்குது. நம்ம அது போடுறது மூலயமா என்ன ஆகுதுன்னா, ஆயில் உள்ளே இருக்கிற அந்த ஸ்லெட்ஜஸை வந்து இன்ஜின் ரூமில் க்ரியேட் ஆகிற ஸ்லெட்ஜஸை நம்மளுக்கு அந்த வால் மூலயமா பழைய ஆயிலை ஃபில் பண்ணி ஒரு 3 to 5 minutes நம்ம வந்து ஊற்றும் போது அந்த ஆயிலோட விஸ்காசிட்டியை லூஸ் பண்ணி கொடுத்து அந்த இன்ஜின் ஆயில் வந்து திருப்பி சர்க்குலேட் ஆகி இன்ஜின் ரூம்குள்ளே போகும்போது எல்லா ஸ்லெட்ஜஸுமே ரிமூவ் பண்ணி கொண்டாந்து ஒரு 5 to 6 minutes கொண்டாந்து ஆயில் டேங்க்கில் வச்சிடும். நம்ம ட்ரைன் பண்ணுறது மூலயமா இது அந்த ஸ்லெட்ஜஸ் ரிமூவ் ஆயிரும். ஏன்னா இது யாருமே இன்ஜினை கழட்டி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த சொல்யூஷனே பண்ணணும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.